அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அழகான சமையலறை. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டான முந்திரி பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 200 கிராம் அளவு மைதா எடுத்திருக்கேன். 1/4 ஸ்பூன் அளவு சால்ட்டு, 1/2 ஸ்பூன் அளவு ஓமத்தை கைகளால் க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு டால்டாவை மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த பிஸ்கெட்டுக்கு நெய்யை விட டால்டா சேர்த்தோம்னா ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் டால்டா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா கீ சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காமல் நல்லா அந்த டால்டா எல்லாம் கலக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். இப்போ நல்லா கலந்தாச்சு. மாவு இந்த பதத்துக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் டைட்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாவு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊறட்டும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை 2 பாலாக டிவைட் பண்ணிக்கிறலாம். இப்போ ஒரு ஒர்க்கிங் ஏரியாவில் வர மாவு போட்டு டஸ்ட் பண்ணி சப்பாத்தி மாதிரி திரட்டிக்கிடலாம். சப்பாத்தி அளவுக்கு ரொம்ப லேசாகவும் திரட்டக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கனம் இருக்கிற மாதிரி திரட்டிக்கிடலாம். இப்போ இந்த அளவு விரிச்சாச்சு. மாவு இந்த அளவு கனத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. இப்போ ஒரு வாட்டர் பாட்டில் மூடியோ இல்லை மருந்து பாட்டில் மூடியோ எடுத்து முந்திரி ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அழகாக முந்திரி ஷேப்புக்கே வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் முந்திரி ஷேப்புக்கு கட் பண்ணியாச்சு. ஆயிலை ஹீட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஆயில் ஹீட் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். ஒரு 60% அளவு ஆயில் ஹீட் ஆனால் போதும். ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா போட்டோன்னா செவந்துரும், உள்ளே வேகாது. பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறலாம். அடுத்த பேட்சை போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணியாச்சு. இதில் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக நான் இதில் 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவு சுகர் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டேஸ்டான முந்திரி பிஸ்கட் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.